இந்த வருஷம் நம்ம கார்டனில் வாட்டர் கேன் நிறையாவே காய்ச்சிருக்கு. வாட்டர் கேன்னா என்னென்னா வாட்டர் ஆப்பிள். என் பொண்ணு அதை வாட்டர் கேனுன்னு தான் சொல்லுவா. அதனால் நானும் அப்படியே சொல்லிட்டேன். இது வந்துட்டு 4 வருஷமாக நம்ம கார்டனில் இருக்குது இந்த பிளான்ட். ஃபஸ்ட்டு வருஷம் 2 காய் மட்டும் வச்சுச்சு. அடுத்த வருஷம் ஒரு 3 காய் வச்சுச்சு. போன வருஷம் வந்துட்டு ஒரு ஒரு டீசென்ட்டான ஒரு அதிகபட்சம் என்ன ஒரு 50 இருக்கும் அந்த மாதிரி வச்சுச்சு. ஆனால் இந்த வருஷம் பிஞ்சு அவ்வளோ இருக்குது. எல்லாம் கொத்து கொத்து கொத்தா இருக்குது. பார்க்கவே அப்படி கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக காய ஆச்சுன்னா எங்களுக்கு ஒரு வேட்டை தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும் என் பசங்களுக்கு. வாட்டர் கேன் செடிக்கு கீழே தான் நிற்கிறது. எப்படா பெருசாகுதோ அப்போ அப்படியே பறிச்சுட்டு வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். ஆனால் நிறைய இந்த வாட்டி மொக்கு வச்சிருக்கு, காய் வச்சிருக்கு, பூ நிறைய இருக்குது. இது இவ்வளோ காய் பூ வைக்கிறதுக்கு நான் என்ன உரம் போட்டேன்றதை நான் கீழே உள்ள வீடியோ லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். மறக்காமல் பாருங்கள். தேங்க்யூ.